தமிழகத்தை பொறுத்தவரை இனி அடுத்த வரக்கூடிய நாட்களில் அதிகாலை மாலை மற்றும் இரவு நேரத்தில் விட்டு விட்டு மழையானது பதிவாக வாய்ப்புள்ளது. எந்தெந்த மாவட்டங்களுக்கு எந்தெந்த தேதிகளுக்கு கனமழையானது பதிவாக வாய்ப்புள்ளது அது சொல்ல பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் அநேக இடங்களிலும் காரைக்கால் பகுதிகளிலும் மழை பெய்துள்ளது. புதுவையில் மிக லேசான மழை பதிவாகியுள்ளது. வடகிழக்கு பருவமழை தமிழகத்தில் தீவிரமாகியுள்ளது. அடுத்த 7 தினக்கான வானிலை முன்னறிப்பு மற்றும் எச்சரிக்கை. வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலை கொண்டிருந்த தீவிர புயல் டானா வடமேற்கு திசையில் நகர்ந்து 25ஆம் தேதி அதிகாலை வடக்கு ஒரிசா கடற்கரையில் பிதர்கனிகா மற்றும் தாமரா ஒரிசா பகுதிகளுக்கு அருகே தீவிர புயலாகவே கரையை கடந்தது. தெற்கு கேரளா கடற்கரையை ஒட்டிய தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் மேல் ஒரு கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக 26ஆம் தேதி தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் தேனி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் மற்றும் விருதுநகர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையானது பதிவாக வாய்ப்புள்ளது. 27ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கான வானிலை முன்னறிவிப்பு. அடுத்த 24 மணி நேரத்தில் வானம் ஓரளவு மேகமூட்டம் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலை 34 முதல் 35 டிகிரி செல்சியஸ் ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை 26 முதல் 27 டிகிரி செல்சியஸ் ஒட்டியும் இருக்கக்கூடும். அடுத்த 48 மணி நேரத்தில் வானம் ஓரளவு மேகமூட்டம் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலை 35 முதல் 36 டிகிரி செல்சியஸ் ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை 26 முதல் 27 டிகிரி செல்சியஸ் ஒட்டியும் இருக்கக்கூடும். மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தமிழக கடலோர பகுதிகளில் 29ஆம் தேதி வரை எச்சரிக்கை எதுவும் இல்லை. வங்கக்கடல் பகுதிகளில் 26ஆம் தேதி வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு 95 முதல் 105 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 115 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். மேற்கு வங்காளம் மற்றும் ஒரிசா கடற்கரை பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு வடக்கு ஒரிசா கடற்கரை பகுதிகளில் மணிக்கு 80 முதல் 90 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 100 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். அதன் பிறகு காற்றின் வேகம் படிப்படியாக குறையக்கூடும். மத்திய வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 60 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். அதன் பிறகு காற்றின் வேகம் படிப்படியாக குறையக்கூடும். மத்திய கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு 50 முதல் 60 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 70 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். அதன் பிறகு காற்றின் வேகம் படிப்படியாக குறையக்கூடும். அரபிக்கடல் பகுதிகளில் 26ஆம் தேதி கேரளா கடலோர பகுதிகள் மற்றும் லட்சத்தீவு பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். மேற்குறிப்பிட்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவிக்கப்படுகிறார்கள். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனி அடுத்து வரக்கூடிய நாட்களில் விட்டு விட்டு மழையானது பதிவாக வாய்ப்புள்ளது. அது மட்டும் இல்லாமல் தீபாவளி முடிந்த பிறகு கனமழையானது தீவிரமடைய வாய்ப்புள்ளது. தமிழ்நாட்டில் நவம்பர் 15ஆம் தேதி பிறகு ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியான உருவாக வாய்ப்புள்ளது. அது தமிழ்நாட்டை நோக்கி நகருமா நகராதா சொல்லி இனி அடுத்து வரக்கூடிய நாட்களில் அறிவிக்கப்படும். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடந்த 24 மணி நேரத்தில் பதிவான மழையின் அளவு. சேலம் மாவட்டம் ஆனைமடுவு அணை 15 சென்டிமீட்டர் பதிவுள்ளது. தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு 13 சென்டிமீட்டர் பதிவுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் கோழிப்போர் விலை. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி. கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை. கன்னியாகுமரி மாவட்டம் நெய்யூர் AWS. தஞ்சாவூர் மாவட்டம் ஆடுதுறை AWS தலா 11 சென்டிமீட்டர் பதிவுள்ளது. அரியலூர் மாவட்டம் சுத்தமல்லி அணை 10 சென்டிமீட்டர் பதிவுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் இரணியல் 10 சென்டிமீட்டர் பதிவுள்ளது. திருவாரூர் மாவட்டம் கொடவாசல் தலா 10 சென்டிமீட்டர் பதிவுள்ளது. தஞ்சாவூர் மாவட்டம் மஞ்சளாறு. திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம் தலா 9 சென்டிமீட்டர் பதிவுள்ளது. மதுரை மாவட்டம் மதுரை AWS. கடலூர் மாவட்டம் பரங்கிப்பேட்டை. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை. அரியலூர் மாவட்டம் குருவாடி.
கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் தலா 8 சென்டிமீட்டர் பதிவுள்ளது. தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு, தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம், கன்னியாகுமரி மாவட்டம் குருத்தன்கோடு, மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை AWS, அரியலூர் மாவட்டம் அரியலூர் PTO, அரியலூர் மாவட்டம் தாலுகா அலுவலகம் அரியலூர், தஞ்சாவூர் மாவட்டம் வெட்டிக்காடு, திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் AWS, தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடை மருதூர், கன்னியாகுமரி மாவட்டம் மயிலாடி தலா 7 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார் கோவில் பொதுப்பணித்துறை, நாகப்பட்டினம் மாவட்டம் நாகப்பட்டினம் AWS, கன்னியாகுமரி மாவட்டம் பூதப்பாண்டி, மதுரை மாவட்டம் கல்லந்தெரி, புதுச்சேரி, கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் ARG, திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான், சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி, கன்னியாகுமரி மாவட்டம் பெருஞ்சாணி அணை தலா 6 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டம் மேட்டுப்பாளையம், புதுக்கோட்டை மாவட்டம் இலும்பூர், கன்னியாகுமரி மாவட்டம் புத்தன் அணை, பெரம்பலூர் மாவட்டம் செட்டிக்குளம், பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை, தஞ்சாவூர் மாவட்டம் ஐயம்பேட்டை, கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில், நாகப்பட்டினம் மாவட்டம் நாகப்பட்டினம், கன்னியாகுமரி மாவட்டம் சுர்லக்கோடு, திருச்சிராப்பள்ளி மாவட்டம் பொன்மலை, திருச்சிராப்பள்ளி மாவட்டம் திருச்சிராப்பள்ளி விமான நிலையம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் சிறுகமணி KVK AWS, திருச்சிராப்பள்ளி மாவட்டம் நந்தியாறு, கன்னியாகுமரி மாவட்டம் திருப்பதி சாரம் AWS, மதுரை மாவட்டம் மேட்டுப்பட்டி, கன்னியாகுமரி மாவட்டம் முள்ளங்கினாவிளை, மதுரை மாவட்டம் மதுரை விமான நிலையம், பெரம்பலூர், புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை, பெரம்பலூர் மாவட்டம் தழுத்தளி, தஞ்சாவூர் மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளி தலா 5 சென்டிமீட்டர் பதிவுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் பேச்சிப்பாறை AWS, கடலூர், திருவாரூர் மாவட்டம் பாண்டவரடி, தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி, தஞ்சாவூர் மாவட்டம் வல்லம், பெரம்பலூர் மாவட்டம் கிருஷ்ணபுரம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் புல்லம்பாடி, கடலூர் மாவட்டம் வானமாதேவி, மதுரை மாவட்டம் மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேடு ARG தலா 4 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. திருச்சிராப்பள்ளி மாவட்டம் துவாக்குடி AWS, மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேடு, நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணி, ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம், திருநெல்வேலி மாவட்டம் ஊத்து, சிவகங்கை, கடலூர் மாவட்டம் சிதம்பரம் AWS, சிவகங்கை மாவட்டம் சிங்கமுனரி, கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம், புதுக்கோட்டை மாவட்டம் ஆதரக்கோட்டை, சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர், கடலூர் மாவட்டம் சிதம்பரம், அரியலூர் மாவட்டம் திருமானூர், கன்னியாகுமரி மாவட்டம் முக்கடல் அணை, நாகப்பட்டினம் மாவட்டம் தலைஞாயிறு, கிருஷ்ணகிரி மாவட்டம் ராயர்கோட்டை, திருச்சிராப்பள்ளி மாவட்டம் கோவில்பட்டி, கடலூர் மாவட்டம் வடக்குத்து, திருச்சிராப்பள்ளி மாவட்டம் வத்தலை அணைக்கட்டு, கன்னியாகுமரி மாவட்டம் சிவலோகம் தலா 3 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. கரூர் மாவட்டம் மாயனூர், கடலூர் மாவட்டம் பன்ருட்டி, திருச்சிராப்பள்ளி மாவட்டம் நாவலூர் கோட்டப்பட்டு, புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி, தஞ்சாவூர் மாவட்டம் குருகுளம், புதுக்கோட்டை, மதுரை மாவட்டம் சிட்டம்பட்டி, மதுரை மாவட்டம் மதுரை வடக்கு, நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி, சேலம் மாவட்டம் கரியக்கோவில் அணை தலா 2 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் வடபுதுப்பட்டு, திருச்சிராப்பள்ளி மாவட்டம் துறையூர், பெரம்பலூர் மாவட்டம் லப்பைக்குடிக்காடு, அரியலூர் மாவட்டம் தாப்பழுகூர், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் பொன்னையார் அணை தலா 1 சென்டிமீட்டர் பதிவாகிறது. இனி அடுத்து வரக்கூடிய நாட்களில் விட்டு ஆங்காங்கே மழையானது பதிவாக வாய்ப்புள்ளது. தீபாவளி முடிந்த பிறகு கனமழையானது தீவிரமடைய வாய்ப்புள்ளது. மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.